ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த சளி இருமல் காய்ச்சலை சரியாக்கக்கூடிய தடிம கஞ்சி செய்யறதுக்கு இன்னைக்கு வந்து நான் ஒரு சின்ன டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபர்ஸ்ட் ஒரு 2 டைம் நல்லா கழுவி அந்த தண்ணியை கொட்டிட்டு மறுபடியும் நல்லா சுத்தமான தண்ணி சேர்த்து இது வந்து ஒரு 1/4 மணி நேரம் போல நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சிருந்த இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் வந்து ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் 4 பல் பூண்டு, 4 சாம்பார் வெங்காயமும் சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்துட்டு 1க்கு 5, அதாவது 1 டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா நம்ம 5 டம்ளர் தண்ணி வந்து வைக்கணும். வச்சு ஒரு 8லிருந்து 9 விசில் வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் விசில் வர்றதுக்குள்ள ஒரு மிக்ஸி ஜாரில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கொரகொரப்பான பவுடராக அரைச்சி எடுத்துட்டு வந்துருங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 9 விசில் வச்சு எடுத்திருக்கேன். இந்த கஞ்சி நல்லா தளன்னு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. அது ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா மிளகு சீரகத்தூள், அதை வந்து இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் இந்த சீரகம் மிளகுத்தூள் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எந்த டைமில் வேணாலும் கொடுக்கலாம்.